இன்றைக்கு செய்ய போகிறது அகர் அகர் செண்டோல். அதை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நான் அகர் அகர் செண்டோல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை இப்போ நம்ம பார்க்கலாம். நான் ஒரு பேக்கெட் அகர் அகர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு செண்டோல், சோள மாவு ஒரு கரண்டி, சீனி அரை கப்பு, 500 மில்லிமீட்டர் santan, டவுன் பண்ண 1, உப்பு தேவையான அளவு, 150 மில்லிமீட்டர் தண்ணி. ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். நான் ஒரு 150 மில்லிமீட்டர் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். ஓகேவா, சேர்த்தாச்சு. இது கூட நான் ஒரு பேக்கெட் அகர் அகர் இதுலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கூட நான் அரை கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கூடன்னா கூட சேர்த்துக்குங்க, பிரச்சனை கிடையாது. ஓகேவா, சீனி கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஓகேவா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட 500 மில்லிமீட்டரு பால் சேர்த்துக்குங்க. ஓகேவா, பால் போட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக இனிப்புக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஓகேவா, நான் தேங்காய் பால் சேர்த்து முடிச்சுட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேன். ஓகேவா, நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்குள்ளே டவுன் பண்ண சேர்த்துக்கிறேன். ஓகேவா, நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கனால தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது, இல்லைன்னா பால் திரியாக போயிடும். ஓகேவா, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோங்க. ஓகேவா, அனல் குறைச்சி வச்சுக்கோங்க. ஓகேவா, நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரேன். இது கூட நான் வடிகட்டி வச்ச செண்டோல் இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது கூட நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னாக்கா, கரைச்சி வச்ச இந்த கார்ன்ஃப்ளவரை இதில் நான் சேர்த்து, அப்போ தான் கொஞ்சம் திக்காக வரும், அதுக்கு தான் நான் சேர்த்துக்கிறேன். ஓகேவா, போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. ஓகேவா, இப்போ பாருங்கள் நல்லா கொதி வருது. இப்போ இந்த டைமில் நம்ம அடுப்பை வச்சுட்டு வந்தோம். ஓகேவா, இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ட்ரேயில் ஊற்றிடலாம். ஓகேவா, இப்போ நம்ம இந்த மாதிரி ட்ரே எடுத்துருக்கேன். இந்த மாதிரி ட்ரேயில் ஊற்றிக்க வேண்டியதான். ஓகேவா, இப்போ இது என்ன செய்யணும், நல்லா 2 மணி நேரம் நல்லா சூடு ஆறணும். ஓகேவா, இப்போ பாருங்கள் நல்லா கட்டி ஆயிடுச்சு. 2 மணி நேரம் ஆச்சு, நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ வாங்க வெட்டி காமிக்கிறேன். ஓகேவா, இப்போ பாருங்கள் நான் கணக்காக வெட்டியிருக்கேன். இந்த சைட்டு வெள்ளையாக இருக்குது, இந்த சைட்டு உள்ளுக்கு செண்டோல் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் அகர் அகர் செண்டோல். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அகர் அகர் செண்டோல் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.